முடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? 3 hours later. நான் தான் அவங்க விக்கலு. வேற நேரம் கிட்ட நேரத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. போடா. என்ன இப்போ தண்ணி குடிக்கணும். இல்லைன்னா தூங்க விட மாட்டான் போலையே. தண்ணி குடிக்கிறது வேற கிச்சன் வரைக்கும் போகணுமே. இவன் வேற போக மாட்டான் போலையே. நல்ல வேலை இங்கேயே பாட்டில் இருக்கு. அப்பாடா போயிட்டான். நீ இன்னும் போகலையா? தண்ணி பத்தல. இருடா விக்கலு இரு. அப்பா போயிட்டான். நிம்மதியாக தூங்குவோம். டேய் உனக்கு இன்னும் தண்ணி பத்தலையா? குடிக்கிறேன் குடிக்கிறேன். நிறைய தண்ணி குடி. ஐயோ விக்கலு சாவடிக்கிறாரே. அப்பா ஒரு வழியா போயிட்டான். நிம்மதியாக தூங்குவோம். A few moments later. விக்கல் போயிட்டு உச்சா வந்துருச்சு.